ஹாய் ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், கோயம்புத்தூரில் எக்ஸலண்ட் கிளினிக்கல் ட்ரைனிங் அண்ட் மாடர்ன் ஃபெசிலிட்டி கூட இருக்க நர்சிங் காலேஜ் பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த காலேஜ் நைட்டிங் காலேஜ் ஆஃப் நர்சிங். இது கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான கிளினிக்கல் எக்ஸ்போசூர் அண்ட் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் இங்கே நல்லாவே ப்ரொவைட் பண்ணுவாங்க. கோர்சஸ் அவைலபிள் B.Sc Nursing 4 years, M.Sc Nursing 2 years. எலிஜிபிலிட்டி 12th ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி கம்பல்சரி. மினிமம் 45% மார்க்ஸ் வேணும். SC/ST ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 40% மார்க்ஸ் போதும். அப்ரூவல் அண்ட் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் த தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேட்டட், இந்தியன் நர்சிங் கவுன்சில் அப்ரூவலும் இருக்குங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நர்சிங் ஃபீல்டில் ஸ்ட்ராங் கரியர் பில்டு பண்ண பிளான் பண்ணுறீங்கன்னா நைட்டிங்கேல் காலேஜ் ஆஃப் நர்சிங் நல்ல சாய்ஸாக இருக்கும். குட் கிளினிக்கல் எக்ஸ்போசர், மாடர்ன் ஃபெசிலிட்டிஸ், எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஃபேக்கல்ட்டி எல்லாம் இங்கே கிடைக்கும். சீட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃபில் ஆகும். ஸோ டிலே பண்ணாமல் இப்போவே உங்கள் சீட்டை செக்யூர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு டாப் காலேஜ் அட்மிஷன் அப்டேட்ஸோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.